விவசாயிகளுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து டிராக்டர் சம்மந்தப்பட்டது. இந்த பழைய ஸ்பேர்ஸ் எல்லாம் எங்கெங்கே கிடைக்கும், இந்த பழைய மாடல்கள்லாம் கிடைக்குமா என்னன்னு டவுட்டில் இருக்க விவசாயிகள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இது வந்து கோலியனூர் அப்படிங்கிறது. இது எங்கே இருக்குன்னா விழுப்புரத்தில் இருக்குது. விழுப்புரத்தில் கும்பகோணத்துலேருந்து சென்னை போகிற பைபாஸில் இருக்குது. ஒரு ஒரு ஜங்ஷன், இந்த கூட்ரோடுங்கிறது ஒரு 4 ரோடு வருது. அந்த பைபாஸ்லேயே இருக்குது. பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. கேட் ஒன்று வருது, அது பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரு, ரொட்டவேட்ரு, டிப்பரு எல்லா ஜாமானும் கிடைக்கிது. எவ்வளோ இது விற்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ ஸ்பேர் கிடைக்கும். ஜேசிபிக்குள்ளே ஸ்பேர் கூட கிடைக்கிது பாருங்கள். எவ்வளோ டிப்பரு, வண்டி, இதை பாருங்கள், இன்ஜின்னு எல்லாம் கிடக்கு பாருங்கள். எவ்வளோ ஜாமான் இருக்குது பாருங்கள். எல்லாம் அங்கே வந்து விழுப்புரம் போனீங்கன்னா கண்டிப்பாக என்ன மாடல், பழைய மாடலு, இந்த மாடலுக்குலாம் கிடைக்குமாங்கிற சந்தேகப்படுற மாடல் கூட அங்கே கிடைக்கிது. இந்த பாருங்கள் டிப்பருக்குள்ளே ஜாமான் பாருங்கள். இன்ஜின்லாம் கழட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், டிராக்டர் இன்ஜினு. நான் ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்க தான் போனேன். சரி ஒரு வீடியோ எடுத்து போடுவோமேனு நானாக தான் எடுத்து போட்டிருக்கேன். உங்கள் மக்கள் விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதை பாருங்கள் எவ்வளோ ஸ்பேரும், சைடு மறுக்காடு, ஸ்டியரிங்லாம் எவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ரிம்மு, டயரு அனைத்துமே இருக்குது. இங்கே வந்து இதுதான் இருக்குது, இதுதான் இல்லைங்கிறதுல அனைத்தும் ஓல்டு மாடல், நியூ மாடலு. இது பாருங்கள் டிப்பருக்குள்ள ஸ்பேர்ஸு. இது பாருங்கள் டயரு வேறு ஒரு தனி கடையில் வச்சுருக்காங்க. டயர் வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் உள்ளே இது வந்து கடைக்குள்ளே எவ்வளோ பெரிய ஷெட்டு போட்டு ஒரு 2 கடை தாங்க இருக்குது. 2 பேர் தான் இப்போ வச்சுருக்காங்க. ஆனால் 2 பேரும் ஓரளவு நார்மலாக இருக்கிற ரேட்லாம் ரொம்ப அதிகம்லாம் சொல்ல முடியாது. எல்லா ஸ்பேரும் கிடைக்கிது. ஒன்றும் நம்ம பயங்கர ரேட்டு ஹெவியாக விற்கிறாங்களா சொல்ல முடியாது. ஓரளவு நார்மலாக தான் இருக்குது. நான் வாங்கிட்டு வந்த ஸ்பேரையும் உங்கள்கிட்ட காட்டுறேன், அதோடய விலையும் சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு இது மாதிரி ஸ்பேர்லாம் வாங்கணுன்னா நமக்கு கொஞ்சம் ஓரளவு விவரம் தெரிஞ்சு போனால் நல்லது. ஒன்றுமே தெரியாமல் போனோம்னா அங்கே போய் கஷ்டம். இதை பாருங்கள், எதை எடுக்கிறது, நம்ம வண்டிக்குள்ளது எதுன்னே தெரியாது. அங்கே மெக்கானிக்கும் இருக்காங்க, அங்கே கேட்டால் சொல்கிறாங்க. இதை பாருங்கள், எங்கள் வண்டி இதில் ஒரு இது இருக்குது பாருங்கள். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணுற இதுதாங்க வாங்கிட்டு வந்தோம் அன்னைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வெளில வாங்கினா 1800 2000 மேலே சொன்னாங்க. நான் 500 கொடுத்தாங்க. நல்லாயிருக்கு. அதை வாங்கி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நன்றிங்க.